Hello guys, in this video, we will talk about MIUI 12 and 12.5 update of Super Wallpapers. How to install our mobile manually and use it in detail. So, like the video full. Okay, in the video, we skip the full. Mobile Super Wallpapers manually installed step by step. And in the video, what I end la, ning in the super wallpapers, yenga, yepadi download pananono, detaila solirika, so in the video of a fulla paranga. Okay, normala, MIUI 12 update portavaraku, in the super wallpapers on the rombaway famous tha. Yena, MIUI 12 update lada, in the super wallpapers, introduce pananga. And naraya pair vandu, in the super wallpaper future, I use pandra the kagana, MIUI 12 update paninga. But generally, Xiaomi பொறுத்தவரைக்கும் அவங்களோட premium mobiles and AMOLED screen இருக்க devices க்கு மட்டும் தான் இந்த super wallpaper feature inbuilt update லயே provide பண்றாங்க. MIோட mid-range segment ல இருக்க mobiles and note series க்குலாம் இந்த super wallpaper feature வந்து அவங்க கொடுக்கிறது இல்ல. Okay, இந்த வீடியோல Xiaomi Redmi, MI, Poco எந்த mobile நீங்க வச்சிருந்தீங்கனாலும் இந்த super wallpaper feature எப்படி manually install பண்ணி use பண்றதுங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். And இந்த வீடியோல நாம install பண்ணி use பண்ண போற எல்லா super wallpapersுமே MIUI official ஆன XDA developer site இருந்து download பண்ணது தான். XDA developer site பொறுத்த வரைக்கும் நார்மலா ஒரு feature வந்து introduce பண்றாங்கனா அந்த feature வந்து எல்லா mobilesக்குமே support ஆகுற மாதிரி அவங்க develop பண்ணி கொடுப்பாங்க. So அந்த மாதிரி தான் இந்த super wallpapers நாம use பண்ண போறோம். So இதனால எந்த ஒரு problemம் வராது. Okay, na screen la show pandra indha 7 super wallpapers ime neenga download panikenga. Idu ellame MIUI 12 and 12.5 update oda latest super wallpapers. Na screen la show pannumbodhe ungalku therinjirukum indha super wallpapers ellame nama channel oda official telegram group la na post panniruken. Description la telegram group oda link irukku, marakama join panikenga. Redmi, MI, Poco Mobiles oda tech news pathiyum software updates pathiyum neenga instanta therinjikkanumna marakama join panikenga. Okay, Telegram group la na post pannirka 7 fileume super wallpapers tha, and idu vandu APK format la irukum. And romba mukkiyama wallpaper alpha nu or APK irukum. Idoda size vandu 53 MB irukum. Idha tha neenga first download panni install pananum. ஏன்னா இதுதான் wallpaper app updated version. So இதனால தான் உங்க மொபைலுக்கு super wallpaper support ஆகும். இந்த app வந்து install ஆன உடனே open ஆகாது. So done கொடுத்துட்டு வெளியே வந்துருங்க. Okay, Telegram ல இருக்க other super wallpapers எல்லாமே நீங்க அப்புறமா கூட download பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த wallpaper app லயே 4 super wallpapers வந்து inbuilt ஆ கொடுத்திருக்காங்க. So அத இப்ப check பண்ணி பாப்போம். உங்க மொபைல்ல சூப்பர் வால்பேப்பர் இன்ஸ்டால் ஆயிருக்கா இல்லையானு ரெண்டு மெத்தட்ல செக் பண்ணலாம். சோ ஃபர்ஸ்ட் மெத்தட் பத்தி இப்ப பாப்போம். உங்க மொபைலோட செட்டிங்ஸை ஓபன் பண்ணுங்க. அதுல வால்பேப்பர்ஸ் னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அத கிளிக் பண்ணுங்க. சோ இப்ப தீம்ஸ் ஆப் வந்து ஓபன் ஆயிருக்கும். ரைட் சைடு பாட்டம் கார்னர்ல மை பேஜ் னு இருக்கும். அத கிளிக் பண்ணுங்க. இதுல wallpapers னு இருக்கும். அத கிளிக் பண்ணீங்கனா super wallpapers ங்கற ஒரு ஆப்ஷன் வந்து இப்ப ஷோ ஆகும். இதுல ஒரு 4 to 5 super wallpapers வந்து இன்பில்ட்டா இருக்கும். snow peaks, geometry, fairway rings, the earth, the red planet னு. சோ இதுல உங்களுக்கு எது வேணுமோ அத கிளிக் பண்ணி டவுன்லோட் கொடுங்க. இல்லனா நம்ம Telegram groupல போஸ்ட் பண்ணியிருந்த எல்லா super wallpapersுமே updated version தான். சோ அத டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கனாலும் இந்த ஸ்கிரீன்ல ஷோ ஆகும். சோ உங்களுக்கு எந்த super wallpaper பிடிச்சிருக்கோ அத கிளிக் பண்ணி அப்ளை கொடுத்துருங்க. சப்போஸ் இந்த மெத்தட்ல உங்களுக்கு சூப்பர் வால்பேப்பர்ஸ் வந்து ஷோ ஆகல இல்ல வொர்க் ஆகலனா செகண்ட் மெத்தட் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வொர்க் ஆகும். இந்த மெத்தடுக்கு நமக்கு ஒரு ஆப் வந்து தேவைப்படுது. அதோட பேர் வந்து ஆக்டிவிட்டி லான்ச்சர். பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன்.
அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க. அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து லோடிங் ஆகும் இந்த மாதிரி. டாப்பில் சர்ச் பார் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வால்பேப்பர்னு சர்ச் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வாங்க. வால்பேப்பர்னு நாம் இன்ஸ்டால் பண்ண அந்த ஆப்போட ஐக்கான் இருக்கும், அதுக்கு கீழே சூப்பர் வால்பேப்பர்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ உங்கள் மொபைலில் அந்த சூப்பர் வால்பேப்பர்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். சேம் அதே தான், உங்களுக்கு வேணுங்கிற வால்பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அப்டேட் கிடைச்சின்னா அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எந்த வால்பேப்பர் பிடிச்சிருக்கோ அதை கிளிக் பண்ணுங்கள், அதோட ப்ரிவ்யூ வந்து ஷோ ஆகும். ஃபஸ்ட் டைம் வந்து லைட்டாக லேக் ஆகும், அதுக்கப்புறம் அந்த வால்பேப்பரோட அனிமேஷன் வந்து ஷோ ஆகும். கீழே அப்ளைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் இந்த சூப்பர் வால்பேப்பர் வந்து செட் ஆயிரும். அவ்வளோதான், பேக் வந்துட்டு உங்கள் ஹோம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் வால்பேப்பர் வந்து செட் ஆயிருக்கும். சூப்பர் வால்பேப்பர்ஸ் வந்து லாக் ஸ்க்ரீன்லேயும் நல்லாவே ஒர்க் ஆகும். உங்கள் மொபைல்லையும் டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பர் வால்பேப்பர்ஸ் வந்து மேனுவலாக இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, பேட்ரி ட்ரெயினும் இருக்காது. நார்மலாக நீங்கள் ஒரு லைவ் வால்பேப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா பேட்ரி கன்சப்ஷன் எந்த அளவுக்கு இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த சூப்பர் வால்பேப்பர்ஸை நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு வேணான்னு நினச்சா சிம்பிளாக அன்இன்ஸ்டாலும் பண்ண முடியும். உங்கள் மொபைலோட செட்டிங்ஸில் ஆப்ஸோட செட்டிங்ஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைனா செக்யூரிட்டி ஆப்பில் மேனேஜ் ஆப்ஸ்ன்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். மேலே சர்ச் பாரில் வால்பேப்பர்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம இன்ஸ்டால் பண்ண எர்த், மார்ஸ் இந்த மாதிரியான சூப்பர் வால்பேப்பர்ஸ் இருக்கும். ஸோ அது வேணானா கிளிக் பண்ணி சிம்பிளாக அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக, நம்ம ஃபஸ்ட் இன்ஸ்டால் பண்ண வால்பேப்பர் ஆப் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் அப்டேட்ஸுங்கிறத கொடுத்துருங்க. சூப்பர் வால்பேப்பர்ஸ் வந்து உங்கள் மொபைல்லேருந்து டோட்டலாகவே ரிமூவ் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் உங்கள் மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் ரெகுலராக நீங்கள் சூப்பர் வால்பேப்பர் யூஸ் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா என்னோடய சஜஷன் என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற சூப்பர் வால்பேப்பரை மட்டும் வச்சுட்டு வேறு ஏதாவது சூப்பர் வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்னோயி பிக்ஸ் வால்பேப்பர் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா, வேறு ஏதாவது எர்த், மார்ஸ், சேட்டர்ன் இந்த மாதிரியான சூப்பர் வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதனால் உங்கள் மொபைலோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகாது, பேட்டரி பெர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்கும், அண்ட் ஸ்டோரேஜும் கூட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு வந்து பர்சனலாக இந்த சூப்பர் வால்பேப்பர்ஸில் ஸ்னோயி பீக்ஸுங்கிற வால்பேப்பர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. மவுண்டெயினோட வியூ அண்ட் ஸ்வைப் பண்ணும்போது மவுண்டெயின் வந்து ரொட்டேட் ஆகிறது பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் நைட் டைமில் மவுண்டெயினோட கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிறது ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அண்ட் இந்த சூப்பர் வால்பேப்பர்ஸில் உங்களுக்கு எது வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என் மொபைலுக்கு சூப்பர் வால்பேப்பர் சப்போர்ட் ஆகலைன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் வந்த உடனே அந்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்கள்.